அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். நம்மளுடைய யூடியூப் சேனலில் இன்றைக்கி யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ஃபாஸ்டிங் பற்றி பார்க்க போகிறோம். ஃபாஸ்டிங் அது என்ன அப்படின்னா உபவாசம். நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா கழிவுகள் தேக்கம் தான் வியாதிக்கு முக்கியமான காரணம். அப்போ கழிவுகளை வெளியேறிட்டோம்னா நோய் நமக்கு குணமாகும். அந்த கான்செப்டில் தான் அந்த ஃபாஸ்டிங்கிறது எதுக்காக அப்படின்னா உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான ஒரு சிகிச்சை முறை தான். ஃபாஸ்டிங் நிறைய பேர் நிறைய வகையில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உணவு முறைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து இந்த ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களோட டிசீஸ் கண்டிஷன் தகுந்த மாதிரியும் வேரி ஆகும். அதெல்லாம் நம்ம முறையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணால் அந்த ஃபாஸ்டிங்க்கான பெனிஃபிட்ஸ் நமக்கு தெரியும். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நான் விரதம் இருக்கிறேன், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறேன், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறேன், நிறைய அவங்கவுங்க டைமுக்கு தகுந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்னு. ஆனால் எதுக்கு இருக்கிறாங்க, அதனால் என்ன பலன் அப்படிங்கிறது யாருக்கும் எதுவுமே கரெக்டாக சொல்ல தெரியாது, அதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ஃபாஸ்டிங்கிறது முறையாக இருந்தால் கண்டிப்பாக அதோடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு உணர முடியும். அந்த ப்ரொசீஜரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஃபாஸ்டிங் யார் யாருக்கு இருக்கலாம், யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 இயர்ஸ் கீழே இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஃபாஸ்டிங் தேவையில்லாது. ஏன்னா க்ரோயிங் ஏஜில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஃபாஸ்டிங் தேவைப்படாது. 10 வயசு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி 50 இயர்ஸ் அல்லது 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ் அசஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு ஒரு டாக்டருடைய கன்சல்டேஷன் இல்லாமல் ஃபாஸ்டிங் கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ண வேணாம். மற்ற ஏஜ் குரூப் பற்றி பெருசாக நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. அப்போ ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் டைம் இருக்கிறப்ப சில சிரமங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன சொல்ல 3 டேஸ் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீக்லி ஒன்ஸ் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம மண்டே டு சண்டே வரை கண்டினியூஸாக நம்ம ஒர்க் லோட் போய்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு டைம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மைண்டும் சரி பாடியும் சரி கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருந்தால் தான் அந்த ஃபாஸ்டிங் ப்ரொசீஜராகவும் இருக்கும், பண்ணவும் முடியும். நம்ம வேலைக்கு போயிட்டு நம்மளுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டே நம்ம ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியும். நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப நமக்கு எனர்ஜி லாஸ் ஆகும். கண்டிப்பாக எனர்ஜி இல்லாமல் நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது. அப்போ ஃபாஸ்டிங் எதுனா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபாஸ்டிங் ட்ரை பண்ண முடியும். அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு 3 நாள், ஒரு ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே 3 நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் வீட்டில் இருக்கணும். இந்த ஃபாஸ்டிங் இருக்கிற நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 நாள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு 3 நாள், மோஸ்ட்லி ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், லீவ் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்க போகிறோம். அந்த 3 நாள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் மட்டும்தான் இருக்கணும், வீட்டை விட்டு எங்கேயும் வெளில போகக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்ம சொல்கிற மாதிரி இந்த ஜூஸ் ஃபாஸ்டிங்கிறது ஃபாலோ பண்ண முடியும். அப்போ நமக்கு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், பாடி ரெஸ்ட்டில் இருக்கும். அப்போ ஃபாஸ்டிங் எந்த நோக்கத்துக்காக இருக்கிறோமோ அதோடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் கண்டிப்பாக. அப்புறம் யார் பண்ணக்கூடாது, நமக்கு ஒரு ஃபீவர் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணேன். நம்ம ஃபிட்டாக இருக்கிறோம் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் ஃபாஸ்டிங் இருக்கிறோன்னா மைண்ட் லெவலையும் ப்ரிப்பேர் ஆகிடணும், பாடி லெவல்லையும் ப்ரிப்பேர் ஆகிடணும். Day 1, Day 2, Day 3 3 நாள் நம்ம பிளான் பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணால், நீங்கள் ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா தேர்ஸ்டே நைட் கண்டிப்பாக லைட் ஃபுட்டாக எடுத்துக்கங்க. நம்ம 3 நாள் சாப்பிடாமல் இருக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணலாம், நைட்டில் எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் ஹெவியாக ஃபுட்டை சாப்பிட்டிங்கன்னா நமக்கு அந்த ஃபாஸ்டிங்ஸோட எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், முதல் நாள் நைட்டே லைட் ஃபுட்டு நம்ம கொஞ்சம் பிளாண்டாக சாப்பிட்ற மாதிரி, கொஞ்சம் மசாலா அது மாதிரிலாம் இல்லாமல் பிளாண்ட் டயட்டாக எடுத்துக்கலாம், அல்லது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் ஏதாவது ஒரு சிம்பிளாக எடுக்கக்கூடிய டயட்டாக எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, Day 1 காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் 2 மணி நேரத்துக்கு கொடுத்தாக்க டைம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 6 மணி, 2, 10, 12, திருப்பி 2 மணி, 4, அப்புறம் 6, 8 2 hours ஒன்ஸ் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கணும். நான் 6 மணிக்கு எழுந்திருக்கிறேன், ப்ளைன் வாட்டர் குடிக்கிறேன். ஒரு 8 மணிக்கு என்ன பண்ண போகிறேன், ஒரு லெமன் ஹனி வாட்டர் குடிக்க போகிறேன், அல்லது ஒரு இளநீ குடிக்க போகிறேன். அதே மாதிரி 10 மணிக்கு ஒரு ஃப்ரூட் ஜூஸஸ் எடுக்கலாம், ஒரு சாத்துக்குடி ஜூஸ் எடுக்கலாம், இல்லை மாதுளை ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஆப்பிள் ஜூஸ். எல்லா ஜூஸஸும் மேக்ஸிமம் நல்லா டைலூட் பண்ணி குடிங்க. ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக குடிக்க வேணாம், டைலூட் பண்ணி குடிங்க. அந்த ஜூஸ் என்ன பண்ணணும், பொறுமையாக குடிக்கிற மாதிரி இருக்கணும். ஜூஸ் குடித்தா கடகடன்னு குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டொமக் ஃபுல்னஸ் வராது. அப்போ என்ன பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப பொறுமையாக ஸ்விப் பண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ 6 மணிக்கு நம்ம ப்ளைன் வாட்டர் குடிக்கிறோம், ஒரு 8 மணிக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸோ ஹனி வாட்டர் குடிக்கிறோம். அது மாதிரி 10 மணிக்கு ஒரு லிக்விட் சொன்னேன்,
திருப்பி 12 மணிக்கு ஒரு லிக்விட் சொல்கிறேன், அதே மாதிரி 2 மணிக்கு ஒரு லிக்விடு, திருப்பி 4, 6, 8 அது மாதிரி ஒவ்வொரு 2 hours ஒன்ஸும் நம்ம லிக்விட் வந்து ஃப்ரேம் பண்ணிக்கிறோம். ஃப்ரேம் பண்ணிட்டு Day 1, Day 2, Day 3 அந்த மாதிரி 3 என்ன பண்ண ஃபஸ்ட்டு பேப்பரில் எழுதிக்கிங்க. என்னன்னா ஃபஸ்ட்டு Day 1ல் நம்ம 6 மணிக்கு நம்ம என்ன சொன்னோம், ஹனி வாட்டர் சொன்னோம். 8 மணிக்கு வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் மாதிரி சொல்கிறோம். அதில் 10 மணிக்கு இளநீ, ஒரு 12 மணிக்கு நம்ம வந்து கொஞ்சம் நமக்கு வந்து லிக்விடாக குடிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் சில டைம் ஃபஸ்ட் டே நம்ம சிரமமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப லிக்விடாக இருக்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரூட் ஜூஸ் இல்லாமல் நம்ம ஹனி வாட்டர் இல்லாமல் வேறு என்ன முடியும் அப்படின்னா மோர் எடுத்துக்கலாம் நீங்கள், அல்லது வெண்பூசணியோட ஜூஸ் எடுக்கிறது, இல்லை வாழைத்தண்டு ஜூஸ் இருக்குது. நம்ம ஜூஸ் ஃபாஸ்டிங் பிளான் பண்ணிட்டோம்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர்டாக வச்சுட்டிங்கன்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இந்த ஃப்ரூட்ஸ் இல்லை, ஜூஸஸ் ஃபாலோ பண்ண முடியலன்னா நமக்கு அது பிரேக் ஆயிரும். அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்போ கண்டிப்பாக ஃபஸ்ட் டே வந்து ஒரு ஹெட்டேக் கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், கண்டிப்பாக டயர்ட்னஸ் இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்கிறோம், இந்த 3 days ஃபாஸ்டிங்கில் வந்து வேலைக்கு எதுவும் போகாமல் வீட்டிலே இருக்கிற மாதிரி ரெஸ்ட்டில் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டைமில் நம்ம இந்த லிக்விட் ஃபாலோ பண்ணுறதுல தண்ணி குடிக்கிறது எவ்வளோ வேணால் குடிச்சிக்கலாம். டயர்டாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக வெறும் தேன் மட்டும் எடுத்தாவே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு குளுக்கோஸ் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும், டயர்ட்னஸ் வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இது ஃபஸ்ட் டே ஃபாலோ பண்ணுறோம், செகண்ட் டே ஃபாலோ பண்ணுறோம், தேர்ட் டே ஃபாலோ பண்ணுறோம். இந்த டைமில் இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படின்னா என்ன எடுக்கலாம் அப்படின்னா எனிமா எடுக்கலாம். டெய்லியும் காலையில் எனிமா, நம்ம ப்ளைன் வாட்டர் எனிமா செல்ஃபாக எடுக்கக்கூடியது தான். அது எல்லா ப்ரொசீஜரும் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் எனிமா பற்றி பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துட்டு எனிமா வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாள் கண்டிப்பாக மார்னிங்கில் எனிமா எடுங்க. எனிமா இல்லாமல் வேறு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், வெட் பேக். நம்ம வந்து மட் பேக் பற்றி வீடியோ போட்டுருந்துருப்போம் ஏற்கனவே. மட் பேக் பதிலாக சாதாரண காடா துணி, காட்டன் கிளாத் வந்து எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு அடி வயிறுலையும் போட்டுக்கணும், லோயர் அப்டமனில். அதே மாதிரி நம்மளுடைய ஃபோர்ஹெட் கவர் பண்ணுற மாதிரி போட்டுவிட்டேன். உடம்புல உள்ள ஹீட் எல்லாம் வெளியேறும். இந்த ஃபாஸ்டிங் அப்போ என்ன சொன்னோம், உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் வெளியேறுது, அதே மாதிரி பாடி ஹீட் கண்டிப்பாகும். ஃபாஸ்டிங் அப்போ கண்டிப்பாக ஹெட்டேக் வரும். அப்போ இந்த ஈரத்துணி வந்து நெத்திக்கு போட்டுட்டு அதே மாதிரி வயிறுக்கு ஈரத்துணி மாதிரி போட்டுட்டிங்கன்னா பாடியோட ஹீட் குறையிறப்ப இந்த ஹெட்டேக் பிரச்சனை, வயிறு வலி பிரச்சனை எதுவுமே வராது. நான் ஸ்டொமக் எம்டியாக இருக்கிறப்ப ஹீட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த காட்டன் கிளாத் வந்து அடிவேரில் போட்டாவே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹீட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு ட்ரீட்மெண்ட். இன்னும் கொஞ்சம் முடியும் அப்படின்னா டப் பாத் மாதிரி வீட்டிலே நம்ம ஃபாலோ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் வீட்டிலே ஃபாலோ பண்ணக்கூடியது தான். இப்போ ஒரு பெரிய டப் மாதிரி எடுத்துகிட்டு அதில் தண்ணி பிடிச்சி உள்ளே உட்காந்துட்டிங்க அப்படின்னா அந்த லோயர் அப்டமன், இடுப்பு பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நல்லா ரத்த ஓட்டம் போகும், நல்லா குளிர்ச்சி ஆகும். இந்த டப் பாத் எடுத்துக்கலாம். அப்போ அதே மாதிரி அந்த 3 நாளில் நம்ம யோகா பண்ணலான்னா ஹெவியாக எதுவும் பண்ண வேணாம், மைல்டாக பண்ணலாம். ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுறது, சின்ன சின்ன ஜாயின்ட் மூமெண்ட்ஸ் பண்ணுறது, அது மாதிரி மைல்டு எக்ஸசைஸ் பண்ணலாம், மெடிடேஷன் மாதிரி ட்ரை பண்ணலாம், அல்லது நம்முடைய ரிலாக்ஸேஷன் டெக்னிக் நிறைய யோகாவில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம். அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப ஆடட் வேல்யூவாக இருக்கும். நம்ம டயட் மட்டும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல, மைண்டுக்காக மூச்சு பயிற்சி பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம், உடம்பு உள்ளுக்குள்ளே கிளென்ஸ் பண்ணுறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் எனிமா எடுக்கிறது, அதே மாதிரி வெட் பேக் போடுறது, இது எல்லாமே கம்பைன் பண்ணுறப்ப இந்த 3 நாள் பண்ணக்கூடிய ஃபாஸ்டிங் கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். Day 1 அதே மாதிரி தான், Day 2 சேம் அதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம், Day 3 அதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம Day 3ல் வந்து கடைசியாக வந்து டின்னர் முடிக்கிறது வித் ஃப்ரூட் சாலடோடு முடிச்சுக்கலாம். அவங்களுக்கு நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து மிக்சடாக தர்பூசணி கொஞ்சம், கொய்யாப்பழம் கொஞ்சம், பப்பாளி, சாத்துக்குடி, என்னென்ன உங்களுக்கு முடியுதோ அந்த மிக்சடு ஃப்ரூட்ஸை எடுத்துகிட்டு Day 3ல் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த 3 நாள் நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் லிக்விட் எடுக்கிறோமா, அப்புறம் உடம்புல உள்ள எக்ஸஸ் ஸ்டோர்டு ஃபேட் வந்து பாடி யூட்டிலைஸ் பண்ணிக்கும். லிக்விட் நிறையா எடுக்க நமக்கு என்னாகும், யூரின் அவுட்புட் நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி குடிக்க போகிறோம், யூரின் அவுட்புட் இருக்குது. இது அப்புறம் எனிமா எடுக்கிறோம், மலக்குடல் அந்த இன்டெஸ்டைன் ஃபுல்லாக கிளென்ஸ் ஆகுது. அப்போ 3 நாள் வந்து உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு ஓய்வு. அதே மாதிரி உள்ளுறுப்புகள் எல்லாத்துலேயும் உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியேறுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இயற்கை மருத்துவத்தில் கழிவுகள் வெளியேற்றம் தான் நமக்கு நோய் வந்து குணமாகுது. அப்போ கழிவுகள் வெளியேற்றிட்டாவே நமக்கு எந்தவித நோய் வராது. அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு 3 days ஃபாஸ்டிங், இல்லை எனக்கு அந்தளவுக்கு முடியல, அட்லீஸ்ட் 2 months ஒன்ஸாக இருந்தோம்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம். 2 மாதத்துக்கு ஒரு இருக்கேன்னா 3 நாள் வருதுங்களா, அப்போ 6 மாதம் 6 டைம் நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு 18 நாள் நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருந்தால் நம்ம உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கும், எந்தவித நோய் நமக்கு வராது. ஃபாஸ்டிங் இருக்க உடம்பு சுத்தமாக அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எனர்ஜி லெவல்
இந்த 3 டேஸ்க்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது. ஜென்ரலாக பாடியில் உள்ள இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிட்டாவே நமக்கு நோய் எதுவும் வராது. நம்மளுடைய ஒர்க்கில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலாம், நம்மளுடைய டே டு லைஃப்பில் இம்ப்ரூவ் தெரியலாம். பசங்களாக இருந்தால் ஸ்டடீஸில் இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்ன அவங்களுடைய ஒர்க் இருக்கும் ஆஃப்டர் ஃபாஸ்டிங் நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணலாம். இது எல்லாமே சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் தான். நம்ம உடனே ரிசல்ட் நம்ம எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு 2 months ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் தெரியும். இப்போ 3 days ஃபாஸ்டிங் இருந்தேன் அப்படின்னா நமக்கு உடம்புல உள்ள வெயிட் கண்டிப்பாக குறையும். இப்போ ஒரு 3 நாள் நம்ம சாப்பிடாமல் லிக்விட் டயட் இருந்தால் கண்டிப்பாக 1 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் குறையும். அப்போ நமக்கு எக்ஸஸ் வெயிட் ஈஸியாக நம்ம குறைச்சிக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண தேவையில்லை. இந்த 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்கப்போ வெயிட் மட்டும் கிடையாது, உடம்புல தேவையில்லாத கழிவுகள் குறையிறப்ப நமக்கு செரிமான பிரச்சனைகள் வராது. அது மாதிரி சிலருக்கு சுகர் லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது, இல்லை பிபி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க கூட டாக்டருடைய கைடன்ஸோட கரெக்டாக ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம கண்டிப்பாக அந்த சுகர் லெவலையும் சரி பிபி லெவலையும் சரி கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். சிலருக்கு ட்ரைக்ளிசரைட் அதிகமாக இருக்கும், ஃபேட்டி லிவர் கண்டிஷன்ஸ் இருக்கும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதுவும் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஸ்கின் டிசீஸ் இருக்குது, உடம்புல சின்ன சின்ன அரிப்புகள், தோல் வியாதிகள், அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லா நோய்களுக்கும் ஃபாஸ்டிங்கிறது ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட். அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிசீஸ் இருந்தாலும் க்யூர் பண்ணுறதுக்கும் இந்த 3 நாள் ஃபாஸ்டிங் கண்டிப்பாக நமக்கு உபயோகமாக இருக்கும். இதை ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 நாள் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னா அந்த 3 நாளைக்கு தேவையான ஜூஸஸ் நீங்களே லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ஜூஸ் பிடிக்குமோ அது எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிங்க. அந்த ஜூஸில் வித்தவுட் சுகர், வித்தவுட் மில்க், வெறும் பிளைன் ஜூஸஸ் தான். ஜூஸஸ் எடுத்துக்கலாம். அல்லது கொஞ்சம் ஹாட்டாக குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சிலர் என்ன பண்ணலாம், சூப் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். வெஜிடபிள் சூப் ட்ரை பண்ணலாம், இல்லை கீரை சூப் மாதிரி ட்ரை பண்ணலாம், இல்லை பார்லி கஞ்சி மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்துக்கலாம். அதாவது சாலிட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு லிக்விட் என்னென்ன முடியுமோ கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டயர்ட்னஸ் வராது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மயக்கம் வந்துடும், அது மாதிரி லோ பிபி ஆயிரும், லோ சுகர் ஆயிரும், ஏதாவது அப்படின்னு நிறைய டிஸ்கரேஜ் பண்ண கண்டிப்பாக இருக்கும். ஆனால் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் டயட்டை எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி எந்த வேலையும் செய்யாமல் ரெஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நமக்கு சிம்டம்ஸ்னால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறப்ப ஹெட்டேக் ஒரு சிலருக்கு வரலாம், ஒரு சிலருக்கு வாமிட் வரலாம். மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் ஃபாஸ்டிங்னால வராது. கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கும். நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு பழகிட்டு ஃபஸ்ட் டே படுக்கிறப்ப என்னாகும், நமக்கு தூக்கம் வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா தானே தூக்கம் வரும், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்போம். அப்படிங்கிறப்ப அந்த ஃபஸ்ட் டே கொஞ்சம் சிரமமாகும், அப்புறம் அப்படியே பழகிடும். நீங்கள் முதல் 3 நாளுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி சிரமமாக இருக்குது, எனக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும்னு ஆசை, ஆனால் என்னால் வீட்டில் இருக்க முடியல, எனக்கு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. ஒவ்வொரு மந்த்தும் நம்மளுடைய P.K. ஹாஸ்பிட்டலில் செகண்ட் சாட்டர்டே பேஸ் பண்ணி ஒரு கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுறோம். செகண்ட் சாட்டர்டேனா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இந்த 3 நாள் கேம்பில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு டைம் நீங்களே இந்த 3 நாள் ஃபாஸ்டிங்கில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கிடச்சிருது. அப்போ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீட்டில் அதை ஃபாலோ பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணி நம்ம ஃபாஸ்டிங் பண்ணால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, ரெஸ்ட்டில் இருக்க போகிறோம். ஒவ்வொரு டைமும் நமக்கு இந்த 2 மணி நேரத்துக்கு கொடுக்குறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களுக்கு தேவையான ஜூஸஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்பப்போ நம்ம டாக்டர்ஸ் கூட உங்களை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில ட்ரீட்மெண்ட்ஸ் அடிஷனல் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன சொன்னேன், உங்களுக்கு ஃபாஸ்டிங் இருக்கப்போ வயிறுக்கு ஈர துணி போட்டுக்கலாம், எனிமா எடுத்துக்கலான்னு சொன்னேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் டப் பாத் இருக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணலாம், அதையும் எடுத்துக்கலாம். அது கூட இன்னும் கொஞ்சம் அடிஷனல் ட்ரீட்மெண்ட், ஆயில் மசாஜ் தேவைப்பட்ட ஆயில் மசாஜ் எடுத்துக்கலாம். அல்லது டப் பாத் நம்ம ஹாஸ்பிட்டல் எடுக்கிறது, ஸ்டீம் பாத் இருக்கிறது, என்னென்ன தேவையோ அடிஷனல் இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டும் ஹாஸ்பிட்டல் எடுக்கிறப்ப ட்ரீட்மெண்ட்டும் கிடச்சிடுது. ஃபாஸ்டிங்கே ஃபாலோ பண்ணலாம், வித் சப்போர்ட்டோட ஃபாஸ்டிங் இருக்கலாம். வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது, ஈஸியாக இல்லை, அங்கே நம்ம எல்லோரும் இருந்துகிட்ருப்பாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நம்ம மட்டும் சாப்பிடாமல் இருக்க முடியுமா, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஈஸியாக நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்துக்கலாம். ஒரு சிலருக்கு நான் சொன்ன மாதிரி ட்ரைனிங்காக ஒரு 3 நாள் ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் ஃபாஸ்டிங் இருந்துட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் கற்றுக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருந்துக்குங்க. அப்படி ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு இது மாதிரி இருக்குது, எனக்கு ஃபாலோ பண்ண முடியல, என்ன தேவையாக இருந்தாலும் எனி டைம் நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எப்படி நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ண முடியும், எப்படி மோட்டிவேஷன் தேவையாக இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை எனக்கு இது மாதிரி இந்த டயட் எனக்கு ஃபாலோ பண்ண முடியல, வேறு எப்படி ஃபாலோ பண்ணலாம், அப்படி ஏதாவது தேவையாக இருந்தால் கூட தாராளமாக ஹாஸ்பிட்டல் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு எப்படி ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதும். ஹெல்த்தியாக இருக்கணும்னா சிம்பிள் வே ஃபாஸ்டிங் தான். இது நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம பொதுவாக சொல்லுவோம். வீக்லி ஒன்ஸ் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா
மந்த்லி ஒன்ஸோ அல்ல 2 மாதத்துக்கு ஒரு தடவைக்கோ கண்டிப்பாக ஒரு 3 நாள், ப்ரிஃபரபிள் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி வீட்டுக்குள்ளே இருங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி டைமில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு பிளான்டாக இருந்துட்டிங்கன்னா நமக்கு வந்து உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு புத்துணர்வு கிடைக்கும், உடம்பில் உள்ள கழிவுகள் வெளியேறும், நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஒரு எளிய முறை. ஃபாஸ்டிங் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது தேவைன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவையான நம்ம ஹாஸ்பிட்டலே இருந்து ஒரு 3 நாள் நம்ம ட்ரை பண்ணலாம். ஜென்ரலாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த 3 days கேம்புங்கிறது நார்மல் சார்ஜை விட அந்த கேம்ப் சார்ஜஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது வரைக்கும் இயற்கை மருத்துவத்தில் ஃபாஸ்டிங், அந்த ஃபாஸ்டிங்லேயும் ஒரு 3 days ஜூஸ் ஃபாஸ்டிங் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்குறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.